ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது சென்னை காஞ்சிபுரமில் இருக்க டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்ட் லேஅவுட். இது வந்து காஞ்சிபுரம் ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 4 மினிட்ஸில் வந்துடலாம். சென்னை பெங்களூர் நேஷ்னல் ஹைவேஸ்லேருந்து 1 மினிட்ல வந்துடலாம். நியர்பை ஸ்கூல், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், ஹவுசஸ் எல்லாமே நியர்பையில் இருக்குது. அம்யூனிட்டிஸ் வந்து கிட்ஸ் ப்ளே ஏரியா, 40 ஃபீட் 30 ஃபீட் ரோடு இருக்குது. இதில் வந்து நீங்கள் 75% வரைக்கும் லோன் அவைல் பண்ணிக்கலாம். இது மீனாட்சி காலேஜ் அண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப நியர்பையில் இருக்குது. ஸ்ரீபெரும்புதூர் சிப்காட்லேருந்து 15 மினிட்ஸில் வந்துடலாம். ப்ரைஸ் வந்து 1890 ருபீஸ் பெர் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு. சைஸ் வந்து 800 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து சைஸ் ஸ்டார்ட் ஆகுது. டீட்டெயில்ஸ் லொக்கேஷனுக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் சென்னை சரௌண்டிங்கில் எங்கே இடம் பார்த்துட்டு இருந்தாலும், அப்பார்ட்மெண்ட் வீடு பார்த்துட்டு இருந்தாலும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ப்ராஜெக்ட் சஜஸ்ட் பண்ணுறேன். இதில் யாருக்கும் நீங்கள் கமிஷன் தர வேண்டியதில்லை. தேங்க்ஸ்.